நான் தான் உங்கள் வைக்கேமே இப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னடா வீடியோ பார்க்க போகிறோம் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி தான் 4th anniversary ரிலீஸ் பண்ணிட்டானுங்கள். அதாவது நேற்று தான் டைமிங் கொடுத்துருந்தானுங்க, அதனால் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டானுங்க. அதாவது எனக்கு டைம் இல்லைன்னா அந்த 4th anniversary மட்டும் சொல்லிடலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால அதை நான் சொல்லி வச்சுருந்தேன். அதனால் இன்றைக்கி 4th anniversary மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். வாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். லைக் கரோ, சப்ஸ்கிரைब करो, बेल बटन ऑल करो. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது 4th anniversary முன்னிட்டு நம்மளுக்கு வந்துட்டு தந்துருக்கானுங்கள். அதாவது 4th anniversary நம்ம உள்ளே போயிடலாம். அதாவது 4th anniversary தான் நம்மளுக்கு 4th anniversary தந்துருந்தாங்க. நான் திறந்து பார்த்தேன். அதனால் நான் அப்போ தான் யோசித்தேன், நம்மளும் வீடியோ போடலாமே, என்ன வீடியோ போடுறதுனா நம்மளும் வீடியோ போடலாமே, ஏன் நம்ம மட்டும் வீடியோ போடாமல் இருக்கும்ன்ட்டு ஒரு 3 நிமிஷம் வீடியோ தான் இருக்கும். பார்த்துடலாம், வீடியோ பார்த்துடலாம். அதாவது நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் டோக்கன்லாம் தருவாங்க. எங்கிட்ட 2 டோக்கன் இருக்குது. அது டோக்கன் எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது அப்படின்னா, நம்ம டோக்கனில் டோக்கன் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இது என்னதுடா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்துட்டு என்னமோ திறக்க சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இதெல்லாம் இது பண்ண சொல்லுவாங்கன்னா, நம்ம இது முடித்தோன்னா நம்மளுக்கு இது ஏறும், இந்த பாக்ஸ் ஏறும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு என்ன தரானுங்களா, வவுச்சர் தராங்க. அதாவது கோல்டு வவுச்சர் தராங்க. செகண்ட் வந்துட்டா செகண்ட் 1000 ரூபாய்க்கு 1000 கோல்டு காயின்ஸ் தராங்க. அது அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிரெனேடு பார்க்கவே அற்புதமாக இருக்குது. அதாவது கிரெனேடு தரானுங்க. கிரெனேடு எப்படின்னா, போட்டோன்னா பிங்க் கலராக மாறுற மாதிரி ஒரு கிரெனேட் மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், இந்த கிரெனேட் நம்மளுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டில் அந்த விஷயம் நான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் தாம்சன் ஸ்கின்னு வேறு வந்திருக்கு. அதாவது 4th anniversary முன்னிட்டு தாம்சன் ஸ்கின்னு வேறு போட்டிருக்காங்க. அதை எடுத்தவங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளுக்கு இந்த டோக்கன் எதுக்கிட்டா தந்துருக்கானுங்க அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி மேலே அந்த டோக்கன் இருக்குல்ல, அதாவது இந்த டோக்கனை அந்த டோக்கன் வச்சு நம்ம இப்படி யூஸ் பண்ணுறது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுக்கு 2 தந்துருப்பானுங்க. அதாவது டெய்லி மிஷன், அப்புறம் ஃபர்மெண்ட் ராயல். டெய்லி மிஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லி மிஷின் வந்து நம்மளுக்கு கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டெய்லி மிஷன் கிளைம் பண்ணுற நம்ம டோக்கன் இருக்குல்ல, அதில் வந்துட்டு நம்ம ஃபர்மெண்ட்டை ராயல் பண்ணிங்கன்னா இதில் தான் நம்ம சுத்த வேண்டியதாக வரும். அதாவது ஒரு ஸ்பின் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஸ்பின் போட்டேன், என்கிட்ட 3 இருந்துச்சு, அதனால் ஒரு ஸ்பின் போட்டேன். அதாவது எனக்கு கிடச்சது கேரக்டரை லெவலப் பண்ணுறது எனக்கு கிடச்சிச்சு. 5 ஸ்பின் போட்டிங்கன்னா 5 இது கிடைக்கும். அப்புறம் என்னது ஆனுவல் பார்ட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது மேப்பில் போனீங்கன்னா ஆனுவல் பார்ட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த மேலே கிடைக்குது. அது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மேட்சுக்குள்ளே போகிற மாதிரி நம்ம சுடுறது அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. நம்ம சும்மா ஆனுவல் பார்ட்டினா நமக்கு ஒரு பார்ட்டி மாதிரி இருப்பாங்க, அதில் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கலாம். அது ஒன்று இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு வேறு ஒன்று தந்திருக்கானுங்க. நீங்கள் இந்த கத்தி வாழை எடுத்துக்கிட்டீங்கன்னா கமெண்டில் போடுங்க. அப்புறம் நம்மளுக்கு கேலண்டரில் ஏன்டா தரல அப்படி பார்த்துட்டீங்க உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். நம்மளுக்கு தந்துட்டானுங்க, அதாவது கேலண்டர் தந்துட்டாங்க. அதாவது இது ஒன்று தந்திருக்கானுங்க, கேலண்டர் தந்திருக்காங்க. அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா, கோட்டுவில் போயிருங்க. கோட்டுவில் போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து விக்டரி கன்னு, டபுள் கன்னு சொல்லி நிறைய யூடியூப்பில் சொல்லியிருப்பானுங்க. நிறைய யூடியூபர்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இத்தனை இது தந்திருப்பாங்க, அதாவது நம்மளுக்கு விக்டரி கன்னு தந்திருப்பாங்க, அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதான் வந்திருக்கு. நான் கூட நிறைய யூடியூபர்ஸ் பார்த்துருப்பேன், அவங்களாம் சொல்லியிருந்தாங்க ஏதாவது 2 விக்டரி கன்னு தரப்போகிறாங்கன்ட்டு. அப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு லோகிங் ப்ளே டெய்லி அந்த மாதிரிலாம் தந்திருப்பாங்க. அப்புறம் ஃபில்லப் யுவர் மெமரி ஆல்பம் அந்த மாதிரிலாம் தந்துருக்காங்க. யூடியூப்பில் போய் நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் நீங்கள் ரெட் கிரிமினல் எடுத்துட்டிங்கன்னா கமெண்டில் போடுங்க. அப்புறம் வந்துட்டு என்னதுனாலும் நம்மளுக்கு வந்துட்டு
அப்புறம் நம்மளுக்கு லாகின் ரிவார்டுன்னு வந்து தந்திருக்கானுங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இந்த மேப்புக்கு இந்த வால்பேப்பர் வந்துருக்காங்க. அப்புறம் இது நீங்கள் கூட உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதாவது நம்மளுக்கு தானே இப்போ தானே தந்தாங்க, அதுக்குள்ளே என்னடா நீங்கள் ஃப்ரீ ஃபயர் தோணுங்கன்னா நீங்கள் டாப்அப் பண்ண அந்த 500 ரூபா டாப்அப் பண்ணது தான் இது. அதேவே கலர் மாதிரி தான் நம்மளுக்கு தந்திருக்காங்க. அதாவது லாகின் ரிவார்டு மாதிரி அந்த மாதிரி இது இருக்குது. எனக்கு கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்குது. பேக்காக இருக்க சான்ஸ் இருக்குது. அப்புறம் பின் தராங்க. அதாவது இந்த மாதிரி நிறைய இது தந்திருக்காங்க. அது வந்துட்டு நம்மளுக்கு வந்து இது எதுக்குடா தரானுங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த நம்மளுக்கு வந்து இதே மாதிரி தான் அதுவும் தந்துருக்காங்க. ஆனால் கலராக இருக்குது. அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டைமண்ட் வாட்சர் தரானுங்க. அப்புறம் வேறு என்னமோ தரானுங்க. அதாவது ஓகே. அப்புறம் எல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் வேறு என்ன தந்துருக்கானுங்கன்னா, நம்மளுக்கு வந்து கோல்டு ரோயில் ஃபஸ்ட்டு இருந்த ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குங்கள. கோல்டு ரோயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தந்துருந்தானுங்க. அதில் வந்து 3 டாப் ட்ரெஸ்ஸஸ் செலக்ட் பண்ணி நம்மளுக்கு சொல்லியிருந்தானுங்க. அது வரப்போகுது. அது சான்ஸு தெரியல, ஆனால் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் யூடியூபர் சொல்லியிருந்தாங்க வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு டைமண்ட் ராயல் தந்துருக்காங்க. நான் எடுக்க போகிறேன். அதாவது இப்போ இல்லை, நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்க சான்ஸ் இருக்குன்னு நான் சிலப்பி எடுப்பேன். இது நல்ல சூப்பராக இருக்குது. நிறைய யூடியூபர் சொல்லியிருந்தாங்க இது வரப்போகுதுன்ட்டு. அது வந்துச்சு. இது நீங்கள் எடுத்தீங்கன்னா கமெண்டில் போடுங்க சொல்கிறீடா நீயடா ஃபஸ்ட்டு அப்படி சொல்லுங்க. ஓகே, நான் எடுக்க சான்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. எல்லோரும் டேக்கராக இருங்க, நல்லா சேஃபாக இருங்க. பாய் கைஸ், பாய்.